Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு நாம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஷ்மீர்ல இருக்கோம், ஸ்ரீநகர்ல. இன்னைக்கு எத்தனாவது நாள்? 23rd. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 23வது நாள். அதாவது நம்ம தருமபுரியிலேருந்து கன்னியாகுமரி போயிட்டு கன்னியாகுமரிலேருந்து காஷ்மீர் அண்ட் லடாக் பைக் ட்ரிப்பில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 23வது நாள் ஸ்ரீநகரில் இருக்கோம். இன்னைக்கு வந்து என்ன பிளான் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா ஸ்ரீநகரை தான் ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். லேக்கு, ஒரு டெம்பிள், அப்புறம் வந்து அந்த ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸை வச்சு ஒரு ஃபோட்டோ ஷூட், அவ்வளோதான். இன்றைக்கி இதை முடிச்சுட்டு நம்ம நாளைக்கு வேறு ஒரு ஊருக்கு கிளம்ப போகிறோம். வெயிட் பண்ணி பாருங்கள். ஸோ சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி வீடியோக்குள்ளார போகலாமா? வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு டைம் இல்லை, ஸோ கோச்சுக்காதீங்க யாரும். முடிஞ்ச அளவுக்கு நான் எடிட் பண்ணிட்டேன், அப்லோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். கிளம்பலாம். இதுதான் நாம் தங்கியிருக்க ஹோம் ஸ்டே. வீடு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா மேட்டு தான், அந்த கிளாத் மேட் செம்மையாக இருக்குது. இது வந்து டைனிங் ஹால், பேஷன், வாஷ் பேஷன், ரெஸ்ட் ரூம். இங்கே தான் பார்க்கிங்கு. இங்கே தான் வந்து காலையில் டீ குடித்தோம். மொபைல் எடுத்துகிட்டு வரதுக்கு மறந்துட்டு, இல்லைனா அப்லோட் பண்ணியிருப்பேன் ஸ்டேட்டஸ். செம்மையாக இருக்குல்ல ஹோம் ஸ்டே, வேறு லெவலில் இருக்குது. எனக்கு பிடிச்சிருச்சு பர்சனலாக. பாருங்கள், நம்ம துணியில் மேலே காஞ்சிட்ருக்கு. மேலே போகிறதுக்கு அலோவ் பண்ணல. ஏதாவது ஆட்டோ ஏதாவது இருக்கு மட்டும் தான் போய் பார்க்கணும். வண்டி இங்கே பார்க்கிங்கில் பார்க் பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். முன்னாடி சாப்பிடல, பசியுது. சரி, கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு போயிட்டுருக்கோம். பசிக்குதா உனக்கு? ஆமாவா, எனக்கும் பசிக்குது. சரியான கூட்டமாக இருக்குது தால் லேக். பச்சையா? அதெல்லாம் எதுவுமே வேணாமா, கிளம்பலாம். நடந்து போயிட்டுருக்கோம். மேலே வண்டி எதுவும் காணும். 5.5 கிலோமீட்டர் நடக்கணும். அதை நினச்சா தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. நமக்கு போயிட்டுருக்க கோயில் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சங்கராச்சாரிய டெம்பிள். ஓகேங்களா, சங்கராச்சாரியா கோவில் அப்படின்ற ஒரு கோயில். வேன் இருக்குது இங்கேருந்து, ஃபுல்லாகிடுச்சு. இன்னொரு ரவுண்டு போகலாமான்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். வியூவை மட்டும் பாருங்களேன் கொஞ்சம். பா, கிளியர் ஸ்கை, நல்லா இருக்குது. போகலாமா? பஸ் ட்ரிப், ஏசி வேணா செம காத்து வந்துச்சுல்ல. எங்கேயோ பக்கத்துலேயே இறக்கி விட்டாங்க. எவ்வளோ தூரம் நடக்கணும்னு தெரியல. போயிட்டு இருக்கோம். ஹலோ, இன்னைக்கு வந்து பௌர்ணமி இல்லையா, ஸோ அதனால தான் சரியான கூட்டம். சாப்பாடு கொடுக்குறாங்களாட்டு, இதை போய் சாப்பிட்டு வந்துடலாம். சரியான டயர்ட் ஆகிட்டோம். சொல்லியிருந்தேன் நாங்கள் இது மாதிரி தமிழ்நாட்டில் வந்து வந்துட்டுருக்கோம் அப்படின்னு. சொன்னோன்னே ஸ்ட்ரைட்டாக போங்க மேலே, யாராவது ஸ்டாப் பண்ணி கேட்டாங்கன்னா இது மாதிரி சொல்லுவேன்னு சொல்லி அனுப்பிவிட்ருக்காங்க. அப்படியே போயிட்டுருக்கோம். எஸ், ஃபைனலி நம்ம மேலே வந்துட்டோம். ஸோ டேரெக்டாக அலோவ் பண்ணி எல்லாம் பர்மிஷன் கொடுத்து அனுப்பிவிட்டாங்க. சரியான ரஷ்ஷு. முன்னாடி மட்டும் பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குன்ட்டு. சரியான கூட்டம். ஆனால் சிம்பிளாக தான் இருக்குது கோயில். பயங்கரமான சக்தி வந்த கோயில் ஆகிட்டுங்குது. பௌர்ணமிக்கு அதிகம் சரியான கூட்டம். ஸோ போயிட்டு சாமி பார்த்துட்டு வெளியே வந்துட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன். चलिए
தரிசனம் முடிச்சாச்சு. மேக்கப் உனக்கு கஷ்டம் எப்படியோ சப்போர்ட் பண்ணாங்க. தமிழ் ஆஃபீஸர்ஸ் ஒரு 2-3 பேர் இருந்தாங்க. ஸோ ஹிந்தி ஆஃபீஸர்ஸுமே கூப்பிட்டு போங்க அப்படின்ட்டு வழி விட்டு எல்லாம் அலோவ் பண்ணிட்டாங்க. சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கோம். ரோட் சைட் ஃபுட் எப்படி இருக்குது? நம்ம ஊரில் வந்தீங்கன்னா சாப்பாடை பற்றி மறந்துடுங்க. வாயிலே வைக்க முடியல. பாருங்கள், செர்முறியும் ரோலம் வாங்கி சாப்பிட்டுக்கிறோம். அதுவுமே ஒன்றும் ஐயோ காசு தான் வீணாக போயிட்டு இருக்குது. எதுவுமே காசு கொடுக்குற காசுக்கு ஒர்த்து இல்லை. ரொம்ப கஷ்டம். ஸோ மெனி கலெக்ஷன்ஸ் ஆர் தேர். நல்ல கலெக்ஷன்ஸ் இருந்தது. எனக்கு என்னமோ அவ்வளோ ஒன்றும் பிடிக்கல. பட் இருந்தாலும் பார்க்கலாம். எது ஃபோட்டோ வந்துச்சுன்னா நல்லா இருந்துச்சுன்னா. ஏன்னா அது ஃபுல்லாக அந்த சூரியன் வெளிச்சத்தில் பாருங்கள் இப்போ எப்படி கருப்பாக தெரியுதுல்ல ஃபேஸு. பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்ட்டு. அட்லாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காஷ்மீரி ட்ரெஸ் போட்டு வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணியாச்சு. டால் லேக்கிலேருந்து அப்படியே வந்துட்டோம் இல்லையாங்க. வெளியே வந்தாச்சு. ஃபுல்லாக சுற்றிட்டு சாப்பிட்லாம் ஏதாவது அப்படின்ட்டு நிறுத்தியிருக்கேன். நான் மட்டும் சாப்பிட்லான்ட்டு. ஏன்னா பானு வெஜ்ஜு. ஸோ வெரைட்டி ஐட்டம்ஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பார்ப்போம். திஸ் இஸ் ஃபார் மீ காஷ்மீரி பிரியாணி. ஸ்வீட்டாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட டெஸ்டினேஷன் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா போலோ வியூ மார்க்கெட். ஏன்னா மூஞ்சி அப்படி தெரியுது. ஸோ போலோ வியூ மார்க்கெட் போயிட்டுருக்கோம். பார்க்குறதுக்கு கொஞ்சம் அப்படியே ஃபாரின் மார்க்கெட் மாதிரி இருந்தது. பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு.
பானுக்கு மட்டும் பர்கர். நான் அங்கே பிரியாணி சாப்பிட்டு வந்துடல இல்லையா, ஸோ அதனால் எனக்கு இல்லை, அவளுக்கு மட்டும். நல்லா இருக்கா? சிட்டி மால்குள்ளார வந்திருக்கோம். காஷ்மீர், அதாவது ஸ்ரீநகர்லாம் ஃபுல்லாக சுற்றிட்டு இருக்கோம். எங்கே சுற்றிட்டு இருக்கோம், என்ன பண்ணிகிட்டு இருக்கோம் எங்களுக்கே தெரில. மேப் போடுறோம் சுற்றுறோம், மேப் போடுறோம் சுற்றுறோம், அவ்வளோதான் பண்ணிட்டுருக்கோம். இனிமேல் ரூம் போயிட்டு படுத்து தூங்கலான்ட்டு பிளான் பண்ணிட்டேன். இனிமேல் சும்மா எங்கே போனாலும் ஒர்த்து இல்லை, ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை ஸ்ரீநகரில். அதனால் ரூம் போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரூமுக்கு வந்தாச்சு. ஸோ வந்துட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டோம். சரியான டயர்டாக இருக்குது. இப்போ அப்படியே சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு போயிட்டுருக்கோம். என்ன ப்ரோ இப்போலாம் இப்போ தானே வெளியெல்லாம் சாப்பிட்டீங்க அப்படின்னு கேட்கலாம். இது ஹோம் ஸ்டே இல்லையா, ஸோ அதனால் சாப்பாடு ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. போயிட்டு ஒரு ரெண்டு சப்பாத்தி மட்டும் சொல்லியிருந்தோம், அதை மட்டும் ரெடி பண்ணி வச்சுட்டு கால் பண்ணியிருக்காங்க. போய் சாப்பிட்டு வந்துடலாம். சாப்பிட்டு வந்துட்டு படுத்துவங்களாம். காட்டுறேன் போயிட்டாங்க. ஆன்ட்டி அங்கிள் இருக்காங்க இல்லையா, இந்த ஹோம் ஸ்டேவோட ஓனர்ஸ். ஸோ அவங்கள காட்டுறேன். ஓகே, ஆளுக்கு ரெண்டு சப்பாத்தி போதும்னு சொல்லிட்டு ரைஸ் கேன்சல் பண்ணிட்டோம். இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் ஸ்டேவோட ஓனர்ஸ், அங்கிள் அண்ட் ஆன்ட்டி. ஸோ நீங்கள் ஸ்ரீநகர் விசிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து விசிட் பண்ணுங்கள். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஃபுட்டு வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்தது. அங்கிள் ஆன்ட்டியோட கான்டாக்ட் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ மறக்காமல் விசிட் பண்ணுங்க, உங்களுக்கு பெட்டராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு வந்துட்டோம். அவ்வளோதான், பேக் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா காலையில் கொஞ்சம் நேரமாக கிளம்பலான்ட்டு. அம்ரிட்சர் இங்கேருந்து கொஞ்சம் தூரம், 400 கிலோமீட்டர் சம்திங் இருக்குது. அதனால் கொஞ்சம் இப்போயே பேக் பண்ணி வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சோன்னே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கிளம்பிடலாம் அப்படின்ற ஒரு பிளான். ஸோ அவ்வளோதான். இன்றைக்கி வீடியோ எப்படி இருந்ததுன்னு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ சேனல் யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா நம்மளோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பை பாய்.